வணக்கம். டெக் இ மாஸ்டர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மின்னல் வருது. மின்னல் வரும்போது பாத்தீங்கன்னா இடி இடிக்குது. இடி இடிக்கும் போது பாத்தீங்கன்னா சவுண்ட் வருது. அந்த சவுண்ட் எதனால வருதுன்றதை இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். மின்னல் வந்து எப்படி கிரியேட் ஆகுதுன்றது. எப்படி என்னென்ன ரீசனால அந்த வீடியோவை நீங்க முதல்ல பார்த்துட்டு அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். ஸோ அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான் மின்னல் எப்படி கிரியேட் ஆகுதுன்றது. ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்க பூமியில இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ பூமியில இருக்கும்போது எங்கேயோ தூரத்துல அங்க இடி இடிக்கிற சவுண்ட் இங்க பூமி வரைக்கும் கேக்குது. அப்படின்னா பாத்தீங்கன்னா அந்த சவுண்டோட அந்த சவுண்ட் வேவோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துங்க. ஸோ அந்த அளவுக்கு சவுண்ட் வருதுன்னா, அப்ப மின்னல் கிரியேட் ஆகும்போது என்ன நடக்குதுன்னா, ஸோ மேல இருந்து மேகத்துல இருந்து மின்னல் பூமிக்கு டிராவல் பண்ணி வருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா, அதனுடைய டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கும். ஸோ இந்த மின்னல் பாத்தீங்கன்னா 2 மேகத்துக்கு நடுவுல உருவாகும். அப்படி இல்லைன்னா மேகத்துக்கும் பூமிக்கு நடுவுல உருவாகும். ஸோ அந்த டிஸ்சார்ஜ் வந்து நடக்கும். மேகத்துக்கும் நடுவுல, அப்படி இல்லை மேகத்துக்கும் பூமி நடுவுல. பாசிட்டிவ் சார்ஜ், நெகட்டிவ் சார்ஜ் அது ரெண்டும் நியூட்ரலைஸ் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அந்த மின்னல் உருவாகும் போது வர டெம்பரேச்சர். ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா சூரியனை விட 5 மடங்கு அதிகமான டெம்பரேச்சர் வந்து ஜென்ரேட் ஆகும் அந்த டைம்ல. ஸோ மின்னல் பார்த்தீங்கன்னா காற்றை கிழிச்சுக்கிட்டு மேகத்துல இருந்து கீழே பூமியை நோக்கி வரும். அந்த டைம்ல 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட் 5 டைம்ஸ் ஹாட்டர் தென் சன். அப்படின்னா பார்த்தீங்க எந்த அளவுக்கு அது டெம்பரேச்சர்ல வருதுன்ட்டு. ஸோ அப்படி வரும்போது என்ன நடக்கும் மேகத்துல இருந்து பூமிக்கு வரும்போது அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் அந்த ஆர்க் மின்னல் இல்ல. அந்த மின்னலை சுத்தி இருக்கிற வளிமண்டலத்துல இருக்கிற அந்த காற்று பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்துல நல்லா விரிவடையும். ஓகேவா? அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும் அந்த காத்து பாத்தீங்கன்னா. அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அது என்ன ஆகும்னா அப்படியே பஸ்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆகுறதுன்னா என்ன மீனிங், அதை பஸ்ட் ஆகும். அப்படி பஸ்ட் ஆகும்போது வர சத்தம் சரிங்களா. இன்னும் நேரா மின்னல் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் ஸ்ட்ரெயிட்டா வருது காத்து கீச்சிட்டு. அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சுத்தி இருக்கிற காத்து, ஏன்னா வர மின்னல் வந்து ஹெவி டெம்பரேச்சர் வருது. அப்படி வரும்போது அது சுத்தி இருக்கிற காத்தெல்லாம் வந்து ஹீட் பண்ணுது ஹெவியா 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட்ல. அப்படி ஹீட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஏர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி பஸ்ட் ஆகுது. அப்படி ஆகும்போது வர சவுண்டு தான் நம்மளுக்கு இடியா வந்து கீழே பூமியில கேக்குது. இது பாத்தீங்கன்னா ஒரு 2 கண்டக்டர் நடுவுல ஸ்பார்க் வந்து ஜம்ப் ஆகும்போது, ஸ்பார்க் எப்ப கிரியேட் ஆகும்னா எலக்ட்ரிசிட்டி வந்து ஏர் மீடியம் காத்து வழியா கண்டக்ட் ஆகும்போது ஸ்பார்க் வந்து கிரியேட் ஆகும். அப்படி ஜம்ப் ஆகும்போது வர ஸ்பார்க்லயே ஒரு சின்ன சவுண்ட் வரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஸ்பார்க். மின்னல்ன்றது ஒரு ஸ்பார்க் மாதிரி தான். அப்ப எவ்வளவு பெரிய சவுண்ட் வரும்னு பாத்துங்க. ஓகேங்களா? ஸோ இது சிம்பிள் கான்செப்ட். மின்னல் வருது. வரும்போது சுத்தி இருக்கிற காத்தெல்லாம் சூடு பண்ணுது. உடனே அந்த காத்துலாம் வந்து குறுகிய காலத்துல எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதுதான் மெயின். ஸ்லோவாவில் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல டக்குன்னு எக்ஸ்பேண்ட் ஆகுறதுனாலதான் அந்த சவுண்ட் வந்து வருது. பட்டாசு வெடிச்சு அப்படி சவுண்ட் வருது இல்லைங்களா, அத மாதிரின்னு வச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த மின்னல் வீடியோவை ஒரு முறை பார்த்துங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.